ஹாய் ஹலோ நண்பா நண்பிகள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். தளபதி வந்து அவங்களோட ஆஃபீஸில் பனையூரில் இருக்க அவங்களோட ஆஃபீஸில் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்காரு ரசிகர்கள் எல்லாத்தையுமே. ஸோ வேறு லெவலில் வந்து அந்த வீடியோலாம் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ கூட அந்த ஒரு வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி வந்து வந்திருந்தது. அதாவது மாஸ்டர் OST ரிலீஸ் வந்து 6 மணிக்கு வந்து பண்ணுறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மாஸ்டரோட 25th டே செலிப்ரேஷன்ஸ் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. படம் கலெக்ஷன் வந்து வேறு லெவலில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வேறு லெவலில் வந்து ரெக்கார்டும் வந்து பண்ணியிருக்கு. 25th டே செலிப்ரேஷன்ஸும் வந்து வேறு லெவலில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பட டீம் சைட்லேருந்து ஒரு விஷயம் வந்து வந்தது. படத்தில் இருந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து 6 மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் வந்து பார்த்துட்டு? தளபதி அந்த அந்த குட்டி ஸ்டோரி ஒரு ஃபோட்டோ வந்து வந்திருந்தது இல்லையா, அனிருத்தும் வந்து நம்ம தளபதியும் இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஷர்ட் வந்து நம்ம தளபதி வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸில் உங்களை சந்திக்கிறோம். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.